ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோல்டன் சமையல். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் வந்துட்டு இன்றைக்கி புல்லட் மிக்ஸி ஆன்லைனில் அமேசானில் தான் பார்த்து வாங்கினேன். இது வந்துட்டு ஒண்டர்செப்போட புல்லட் மிக்ஸி தான். இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிறது 2 ஜார் உள்ளது தான். பேக்கிங்லாம் அந்தளவுக்குலாம் இல்லை. இந்த மாதிரி பாக்ஸு போட்டு செலக்டிவ் மட்டும்தான் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒண்டர்செப்போட ஒரு மாதிரி புக்கு மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தான் வாரண்டி கார்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் புக்கில் வந்துட்டு நிறைய ஜூஸ் ரெசிபி, ஸ்மூத்தி எல்லாம் போட்டிருந்துச்சு. அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தேங்க்யூ கார்டுன்னு கொடுத்துருந்தாங்க. இது பார்க்குறப்ப இது நிறைய இதை வச்சு நம்ம நிறையா செஞ்சு சாப்பிட்லாம். எவ்வளோ குவாலிட்டி, எவ்வளோ போடணும் வைக்கணும்லாம் போட்டிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. புக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கவர் போட்டு செப்பரேட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எதுவும் டேமேஜ் எல்லாம் ஆகலை. சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த ஜாருமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆனால் ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அது எந்தளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியலை. இதில் வந்து நல்லா 100 ml, 200 ml, 300 ml மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்லா வயர்லாம் லென்த்தாக தான் இருந்துச்சு. இந்த பெரிய இதில் வந்துட்டு நம்ம ஜூஸு, மோர் அடிக்கிறது, நான் மோர் குடிக்கிறப்ப கொஞ்சம் இஞ்சி கருவேப்பிலலாம் போடுவேன். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க மிக்சியெல்லாம் அந்தளவுக்கு அறப்படாது. ஆனால் இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் ஒன்று வச்சுருந்தேன். ஆனால் அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த அளவுக்கு அது குவாலிட்டியாலாம் கிடையாது. ஆனால் இது சூப்பராகவே இருக்குது. நம்ம இதில் போட்டோன்னா அந்த இஞ்சி கொஞ்சோண்டு இஞ்சி போட்டாலும் கருவேப்பிலை போட்டாலும் நல்லா அரைச்சிரும். இதுலையுமே அழகாக மெஷர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. 500 அளவுக்கு மெஷர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. சின்னது வந்துட்டு 300 ml வந்துட்டு, பெருசு வந்துட்டு 500 ml. அதுக்கு லிட்டு மாதிரி 2 கொடுத்துருந்தாங்க. நம்ம ஜூஸ் எதோ அடிச்சுட்டு ஒன்று க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கணும்னா அழகாக அது சின்ன ஹோலும் அதோட குட்டி ஹோலும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமேல குடிக்கணுன்னா கூட ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னா கூட அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சந்திக்கலாம். பாய். தேங்க்யூ.